வெல்கம் டு த பீஸ் இந்தியா. நல்ல சவுண்ட் கிடைக்குது, இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஹலோ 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 கட். நான் எதுக்கு இந்த செட்டப் எடுத்தா நான் மறுபடியும் சொல்கிறேன். So hello guys, welcome to the Bees India, the complete business channel. Not only business, the complete solution for the busy people as like you. Welcome all the subscribers. So நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோங்க, Ahuja SSB 80M ஓட sound testing, including I have one more Ahuja AUD 70 XLR mic. Okay, இது கொஞ்சம் heavy mic தான், around 500 கிராமுக்கு மேலே தான் இருக்குது. லைட் வெயிட் மைக் கிடையாது, கொஞ்சம் ஹெவி மைக் இது. அண்ட் அனதர் சைட் ஐ ஹேவ் கீபோர்ட் ஆம்பிளிஃபயரை. கண்டிப்பாக இது சர்ச்சுக்காரவங்க, மசூதி, கோயில், சின்ன சின்ன விழாக்காரவங்க தான் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு ட்ரபிள் ஷூட்டிங் கீபோர்டில் இதோட பர்ஃபார்மன்ஸ் இப்படி இருக்கும், சர்ச்சில் இல்லை ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் வச்சு நடத்திக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்ஃபியூஷனை கிளியர் பண்ணணும். லெட்ஸ் பிகின் வித் Ahuja அன்பாக்சிங் AUD 70 XLR மைக்கை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதோட சவுண்ட் டெஸ்ட்டும் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இதை நான் ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் பண்ணுறேன். ஸோ இது போல் தெரியுது, இது பேக்கிங் ரேப்பர் பேக் இப்படி வருது இது ஃபுல்லாகவே. ஸோ இது 945 MRP, இதோட MRP 945. இது ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது, அமேசான்லேயும் கிடைக்குது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ண உடனே இந்த இடத்துல Ahujaவோட ஹோலோகிராம் கிடைக்குது, Ahujaவோட ஹோலோகிராம். ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு, என்னென்ன இதில் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வி கெட் எ ஒன் கேபிள். ஸோ இந்த கேபிள் பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருக்கு மல்டிபர்பஸ் PI மைக்ரோஃபோன், கார்டியோ கேரக்டரிஸ்டிக்ஸ், 5 மீட்டர் ஷீல்டட் லோ நாய்ஸ் கேபிள் அண்ட் ஸ்டர்லி மெட்டல் ஹோல்டர். மெட்டல் ஹோல்டர், வேர் இஸ் த மெட்டல் ஹோல்டர்? ஓகே, மெட்டல் ஹோல்டர் தோ இருக்குது. ஓகேவா, எங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இன்க்ளூடிங் மெட்டல் ஹோல்டரோட இது வருது. திஸ் இஸ் த மெட்டல் ஹோல்டர் அண்ட் உள்ளார ஸ்டீலி டைப், சில்வர் கிரே டைப் ஒரு பேக்கிங் இருக்குது ஃபுல்லாகவே. ஸோ இதுக்குள்ளே இது போல் பபல்ஸ் பேக் வருது, வேறு ஒன்றும் வரல. இது தனியாக கொடுக்கல, செப்பரேட்டாக. எதுக்கு இப்படி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, அந்த மாடல் இப்படி தான் வருது. கொஞ்சம் க்ளோஸ்அப் வியூ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது பார்க்குறது இப்படி தெரியுது. ஆன் ஆஃப் பட்டன், Ahuja பிராண்டிங் இருக்குது, யூனி டைரெக்ஷனல் டைனமிக் மைக்னு போட்டிருக்கு, அண்ட் மேட் இன் இண்டியான்னு போட்டிருக்கு. AUD 70 XLR அப்படின்னு போட்டிருக்கு. XLR, திஸ் இஸ் நோன் அஸ் XLR. நல்லா பார்த்துங்க ஃபஸ்ட்டு. இது நிறைய பேர் இதே தெரியல, வாட் இஸ் XLR? இதுதான் XLR பின்னு சொல்லுவாங்க. ஸோ திஸ் இஸ் XLR ஃபீமேல் அண்ட் திஸ் இஸ் XLR மேல். ஓகேவா, அண்ட் திஸ் இஸ் 6.5 mm ஜாக். ஓகே, மேல் பின். இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம், மைக் செக் பண்ணலாம், ஆம்பிளிஃபயர் செக் பண்ணலாம், என்னென்ன ட்ராபேக் வருது அப்படின்னு பார்க்கலாம். 5 மீட்டர் சொல்கிறாங்க, கொஞ்சம் ஒயர் அவங்க சொல்கிறபடி நல்லா இருக்குது. இதில் ஏதாச்சும் பிராண்டிங் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பிராண்டிங்கும் இதில் போடலை. சில பிராண்டிங் கேபிளில் பிராண்டிங் போட்டிருக்கும், பிராண்டிங்லாம் எதுவும் போடல, ஜஸ்ட் இது மட்டும் தான் போட்டிருக்கோம். ஆனால் 5 மீட்டர் போதுமானது இது. ஸோ இந்த கேபிளை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, ஹலோ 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 ஹலோ, சூப்பருங்க. ஸோ திஸ் இஸ் த மைக். ஆன் பட்டன் பண்ணிட்டேன். நல்லா கேட்ச் இப்போ நல்லா தெரியுது. இவ்வளோ தூரம் வச்சுருக்கிறேன், இவ்வளோ தூரம், ஆனால் கேட்ச் பண்ணுது. இதில் எனக்கு வாய்ஸ் கேட்குது, ஹலோ ஹலோ, பார்த்தீங்களா? ஹலோ, சூப்பராக இருக்குது மைக், நல்லா இருக்குது. ஐ சர்டிஃபை திஸ். அர்த்திங் அடிக்குது கிருன்னு. ஓகே, அதனால் எப்பயுமே நீங்கள் இந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா இப்போ இதை எடுத்து இங்கே வச்சிங்கன்னா கிருன்னு மைக்கில் கரண்ட் வரும். ஓகேவா, இதை நான் சொல்லிடுறேன். நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பின்னாடி அர்த்திங்னு ஒன்று இருக்கும், காமிக்கிறப்போ உங்களுக்கு. அதில் ஒயரை ப்ளக் பண்ணிவிட்டு கீழே ப்ராப்பர் கிரவுண்ட் வந்து இல்லைன்னா, கிரவுண்டு அர்த்திங் கரெக்டாக இல்லைன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த இடத்துல கரண்ட் அடிக்கும், கிருன்னு கரண்ட் அடிக்கும் ஸ்க்ரூவில் எல்லாத்துலேயும். ஓகே, ஸோ ஹலோ, வெல்கம் டு த பீஸ் இந்தியா. ஸோ லெட்ஸ் அரைஸ் த பேஸ். ஹலோ ஹலோ. இப்போ கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, சவுண்ட் டெஸ்ட்டு Ahujaவுது SSB 80M சவுண்ட் டெஸ்ட் போயிட்டுருக்கு, இதோட சவுண்ட் டெஸ்ட் போயிட்டுருக்குது. அன்பாக்சிங் பார்க்குறீங்க, மைக்கோடது சவுண்ட் டெஸ்ட்டும் பார்க்குறீங்க, கம்பைனாக பார்க்குறீங்க. ஹலோ, வீடு சின்னதாக இருக்கும், நம்ம லாங் ஆகாது, நல்ல கிறிஸ்பி சவுண்ட் கிடைக்குது. ஹலோ ஹலோ, வெல்கம் டு த பீஸ் இந்தியா, த கம்ப்ளீட் பிஸ்னஸ் சேனல். இன்னும் பேஸ். ஓகே, ஸோ இந்த மாடலில் என்ன ட்ராபேக் இருக்குன்னா, இப்போ கட் ஆஃப் ஆகிடுச்சு.
நான் ரொம்ப நிறைய பேஸ் ஏற்றும் போது இல்லை லோடிங் நிறையா ஓவர் கொடுக்கும் போது இது கட் ஆஃப் ஆகுது எவ்ரி டைம் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் சவுண்டு நல்லா கொடுக்குது. எப்பயுமே இந்த பிளாட்ஃபார்முக்கு எந்த ஐட்டம் வந்தாலும் நல்லா பார்த்துங்க. மொக்க ஐட்டம் தூக்கிட்டு வர மாட்டாங்க. எந்த ஐட்டம் வந்தாலும் அதை பற்றி ஒரிஜினல் சொல்கிறேன். 4 hours இதை செக் பண்ணி பார்த்தாங்க, வாய்ஸ் போட்டு பார்த்தாங்க, எந்த ப்ராப்ளம் வரல. வாய்ஸில் நோ ப்ராப்ளம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், ஆட்டோ அனௌன்ஸ்மெண்ட், பனலுக்கு, ஹாரனுக்கு, சின்ன சர்ச்சுக்கு, சின்ன ப்ரோக்ராம் நல்லா. பட் பெரிய லெவலில் கீபோர்டு பேடெல்லாம் போட்டு அடிக்கணும்னா இதை தயவு செய்து வாங்காதீங்க. இப்போயே சொல்லிடுறேன். அப்படி வாங்கினீங்கன்னா ரொம்ப கம்மி சவுண்டு கேட்கும். ரொம்ப கம்மி சவுண்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். 10 பேர் 5 பேர் உட்காந்துருக்குறாங்க, ஒரு 20 பேர் 25 பேர் உட்காந்துருக்காங்க. அந்த ஹாலுக்கு மேலே இதில் சவுண்டு நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்டோ கட் ஆஃப் ஆகும். ஸோ சின்ன சர்ச்சு, சின்ன ப்ரோக்ராம், அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு, ஸ்பீச்சுக்கு பெஸ்ட்டு. வர்ஷிப்க்கு கீபோர்டு போட்டு இல்லை ட்ரம் பேட் போட்டு இதை யூஸ் பண்ணி நினச்சிங்கன்னா நாட் சக்ஸஸ்ஃபுல் திஸ் மாடல். ஓகே, இப்போ கீபோர்டு போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் திரும்ப ஆன் பண்ணுறேன். உங்கள் முன்னாடி நான் சவுண்ட் செக் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ தம்பியை கூப்பிட்றேன், அவங்க லைட்டாக கீபோர்டு போட போகிறாங்க. நம்ம பார்க்கலாம் சவுண்ட் இப்படி கேட்குது, கீபோர்டோட சவுண்டு இதில். ஓகேவா? சும்மா லைட்டாக ஒரு கார்ட்ஸ் போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வால்யூம் ஓரளவு நல்லா கேட்குது. இப்போ பாருங்கள், கிளிப்பிங் ஆகிட்டு இருக்கா? கிளிப்பிங் ஆகிட்டு சவுண்டு ஏற்றுறேன், கீபோர்டு சவுண்டு ஏற்றுறேன். அப்படியே பாருங்கள். ஹலோ, வெல்கம் டு தி பிஸி இந்தியா. ஹலோ, வெல்கம் டு தி பிஸி இந்தியா. ஹலோ ஹலோ ஹலோ, வெல்கம் டு தி பிஸி இந்தியா. நல்ல சவுண்டு கிடைக்குது. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஹலோ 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 ஹலோ, கட் ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ சவுண்டு நார்மல் சவுண்டு வச்சு நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் நான் இதோட கண்டினியூ பண்ணுறேன், இல்லைனா அடுத்த வீடியோ போடுறேன். அன்டோல்டு கம்பேரிசன் மீதா 60 வாட்ஸ், அஹூஜா 80. ஓகேவா? 60 வாட்ஸ் மீதா, அஹூஜா 80 வாட்ஸ். இதில் எல்லாமே ஓகே. ஒரே ஒரு ட்ராபேக் என்ன எனக்கு பிடிக்கலன்னா கட் ஆஃப் பண்ணிடுது. கொஞ்சம் ஓவர்லோட் ஆனோடனே ட்ராப் பண்ணிடுது, ஆஃப் ஆயிடுது. இப்போ நம்ம ஒரு பெரிய ப்ரோக்ராம் இல்லை சர்ச்சில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, மசூதியில் நடக்குது, இதே ஒரு கோயிலில் சின்ன ஒரு பேச்சு நடந்துகிட்ருக்கு, கட் ஆஃப் ஆயிடுது. அது எனக்கு இதில் பிடிக்கல, இந்த இதில். ஆனால் பேச்சுக்கு மட்டும் ஓகே. ஐ மீன் இது எப்போ ப்ராப்ளம் வருதுன்னா பேஸ் ஓவர் ஏற்றும் போது, இல்லை ஸ்பீக்கர் ஓவர். ஏன்னா ஏற்கனவே தெரியும் இந்த ஸ்பீக்கர் வந்து இதுக்கு தேவையான ஸ்பீக்கர் நான் போடலை. 100 வாட் ஸ்பீக்கர் போட்டிருக்கேன். இது 150 200 வாட்ஸ் வரைக்கும் லோடு எடுத்துக்கும். அப்படிப்பட்ட ஸ்பீக்கர் இதை கொண்டு போய் இதில் போட்டிருக்கிறேன். ஒருவேளை அதனால ப்ராப்ளமா இல்லை இதுக்குள்ளே ஸ்பீக்கர் போட்டால் ஓகேவா இருக்கும். ஆனால் கட் ஆஃப் பண்ணது கன்ஃபார்மாக. நான் எதுக்கு இந்த செட்டப் எடுத்தோம் நான் மறுபடியும் சொல்கிறேன். கீபோர்டு போட்டு ஓவர் சவுண்டு கொடுக்கும் போது கீபோர்டு இல்லை ட்ரம் பேட் அப்போ மட்டும் தான் கட் ஆஃப் ஆகுது. மற்றபடி நீங்கள் இதை மட்டும் பேசிக்கிட்டே இருங்க, 3 மணி நேரம் 4 மணி நேரம் எந்த ப்ராப்ளமும் வரல. ரொம்ப பேஸ் ஏற்ற மட்டும் தான் ப்ராப்ளம். ஸோ சவுண்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு அஹூஜா, எனக்கு ஒரு பெரிய லெவல் ப்ரோக்ராம் செய்யணும் 80M SSB மாடலை வச்சு அப்படின்னு நினச்சாங்கன்னா இது செய்ய முடியாது. சின்ன ப்ரோக்ராம் ஆட்டோமேட்டிக் இதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இது பெரிய ப்ரோக்ராமுக்கு யூஸ் பண்ண வேணாம். அன்பாக்சிங் பார்க்கலாம், அதை போய் அன்பாக்ஸ் பண்ணுங்கள். சேனலை போதும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரிவ்யூ பார்த்துருங்க. ஸோ சேவாக இருங்க, சீக்கிரம். காட் பிளஸ் யூ அண்ட் பை.